ஹலோ பீப்புள், வெல்கம் பேக் டு உங்களுடைய சேனல். டார்லிங்ஸ், ஹாய் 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 சொல்லுங்களா, ஹாய் தங்கங்களா. என்னை வாழ வைக்க போகும் எனது யூடியூபர் நண்பர்களே எல்லாருக்கும் ஒரு ஹாய். இதெல்லாம் நீ கொஞ்சம் ஓவராவே பில்டப் பண்ணிட்ட. இப்போ எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா டோனி ஃபால்ஸ் அப்படின்ற ஒரு ஃபால்ஸுக்கு போயிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவாக இருக்கும். ஸோ சேனல் ஏதாச்சும் புதுசாக வந்தீங்கன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா. என் செல்லுங்கடா, பண்ணுங்கடா. ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா? ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும். புலவுல கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்தில். ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை வருமா? நான் 25 நாளைக்கு மேலே பிளான் பண்ணேன். பட் ஆனால் பிளான் சடனாக மிஸ் ஆகுது. எங்கள் அண்ணா பர்த்டே வருது. ஸோ அதனால் எங்கள் அண்ணன் பர்த்டேக்கு அங்கே இருக்கணும். வருஷத்துக்கு 1 டைம் தான் வருது. ஸோ அது கூட நம்ம ரெஸ்பான்சிபிளாக இல்லைன்னா அது தப்பாக இருக்கும். 20 நாளுக்கு மேலே பிளான் இருந்தது வந்து இப்போ 17 நாளாக ஆயிடுச்சு. ரொம்ப நாள் இங்கேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் தருது. ரொம்ப நாள் ஆன போல் ஃபீல் தருது. ஏன் விட்டு ஃப்ரெண்ட்ஸை விட்டு எல்லாரையும் விட்டுட்டு நம்ம தனியாக வந்ததுனால அப்படி தெரியுதா அப்படின்றதும் தெரியல. ட்ராவலர்கள் இருக்கிற பெரிய ப்ராப்ளமே லக்கேஜ் ப்ராப்ளம் தான் இருக்கும். ஒரே தொல்லை பூச்ச வேலையாக இருக்குறா எடுக்குச்சு. செல்லங்களா, தங்கங்களா, யாரையும் நம்பாதீங்கடா. எப்பா நம்பாதீங்க மீன்ஸ் பெருசாக எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணிடாதீங்க யாரையும். சரி, ஓகே, அது கொஞ்சம் கஷ்டம்தான். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அது. பட் ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அது கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதுவே கொஞ்சம் இதுதான் கரெக்டுன்ற போல தோணும். எக்ஸ்பெக்ட் யாருக்கிட்டையும் பண்ணாதீங்க டார்லிங்ஸ். ஏன்னா ரொம்ப டேஞ்சர் அது. நிறைய யோசிச்சு வச்சுருக்கேன். பார்ப்போம், ஃப்யூச்சர் பிளான்லாம் கரெக்டாக நடக்குதான்னு பார்ப்போம். நம்ம நினைக்கிறது என்னைக்கு ப்ரோ நடந்துக்குது. நானும் இன்றைக்கி நடந்துடும், நாளைக்கு நம்ம நினைக்கிறது நடந்துடும் அப்படின்றது நானும் பார்க்குறேன். பட் ஆனால் ஏதாச்சும் ஒரு ட்ரபிள் வேலை. எனக்கு பசி வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சு. டக்குன்னு என்ன பண்ண, சரி அது உள்ளார போயிட்டு ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன், மெனு பார்க்காம ஒரு சிக்கன் ரைஸும் தவா ப்ரானும் ஆர்டர் பண்ணிட்டேன். 8 பீஸு, அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் ரைஸ். எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? 800 கொடுத்துட்டு வந்தேன். 800 ரூமுக்கே நேற்று 700 தான் ஆச்சு. ஆனால் 800 தின்னுட்டு வந்தேன் நான். அதை நினச்சி என்ன நானே செருப்பால் அடிக்கணும் போல தோணுச்சு. சோறு சை சொல்லிட்டு சரி சாப்பிட்டுட்டோம் ப்ரோ. வந்துட்டேன் ரூமுக்கு வந்து பார்த்தா, அந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு வந்து பார்த்தா அதுக்கு பக்கத்துலேயே வெஜ் ஹோட்டல் ஒன்று சின்னதாக இருந்துக்குது. ஆயிடுச்சு எனக்கு அப்படியே ஒரே கஷ்டமாயிடுச்சு. டே இந்த தயிர் சாதமாச்சு சாப்பிட்டு இருப்பேனடா, 50 ரூபாயில முடிஞ்சிருக்குமேடா, 800 ரூபாய் எங்கடா போகிறதுன்னு சொல்லிட்டு என்ன நானே திட்டிக்கினேன். ஸோ அப்படியே வந்துட்டேன். என் ஃப்ரெண்டாக நினச்சா, ஒருத்தவனை நினச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. அவன் லூஸாக இருக்கிறது இல்லாமல் என்னையே சேர்த்து லூஸாக்கலாம். நீ தான்டா லூஸு, நானும் மாடா லூஸுன்ற போல கேட்டா நான் லூஸ் ஆகிட்டேன் அப்படின்னுவான். அவர் பேர் லவ் பரத். இந்த மாதிரி இடத்துல தான்பா சூப்பர் இடம்லாம் இருக்குது. ப்ரோ இப்போ ரொம்ப தனியாக போகிறோம். நம்ம கார்லாம் இருக்கும், நீங்கள் போங்க அப்படின்ற ஆள். அவர் பேசுகிற ஒரு வாரத்தில் கார்ன்றது மட்டும் நான் காதில் கண்டுபிடிச்சிட்டேன். வந்தாச்சு டார்லிங்ஸ், அவ்வளோதான். அப்படியே நம்ம பேகு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. பேக்கில் ஒரு மயிரும் இல்லை, லேப்டாப் தான் இருக்குது. லேப்டாப்பு பார்ப்போம், என்ன நடந்தாலும் ஏற்றுன்னு தான் ஆகணும். அந்த வழியான்ட்டு. பட் ஆனால் இங்கே தான் காரு நிற்கும், நீங்கள் போய் பாருங்கள், வண்டிலாம் நிற்கும்னாங்க. பார்த்துட்டேன், சரி நிறுத்திட்டேன், போய் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா திரும்பி வந்துட வேண்டியதுதான். டார்லிங்ஸ் எங்கே போகுதுன்னே தெரியல டார்லிங்ஸ், பயமாக இருக்குது. இதை பாருங்களேன், சுற்றி நான் மட்டும்தான் கட்டி வச்சிருக்கிறானுங்க. இதோ இப்படி தான் தண்ணி போகுது. பட் ஆனால் எங்கே இருக்குதுதான் சரியாக தெரில எனக்கு. சரி, நான் ஒரு கிலோமீட்டராக காட்டுல நடந்து போயிட்டே இருக்கிறேன் ப்ரோ. ஓ மை காட், லைஃப்பில் புதுசாக
நம்ம கற்றுக்கிறதுக்கும் த்ரில்லிங்காகவும் நடந்துக்கினே இருக்குது இந்த ஒரு vlogல. அப்போ சத்தியமாக நான் மட்டும்தான் ப்ரோ நடந்து வந்துன்னு இருக்கிறேன். நான் மட்டும்தான். ஓ மை காட், ஃபக், சத்தியமாக முடியல. ஹெல்மெட்டு, ஜாக்கெட்டு, என் பேண்ட் வேறு அவருது, யாருமே இல்லை இங்கே. நான் மட்டும்தான் போயிட்டு இருக்கேன். ஸோ நம்ம கரெக்டான வழியில் தான் வந்தோம். அதுவும் அது வேற ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன்னா அங்கே நிறைய வழி போச்சு, அதெல்லாம் நான் போகாமல் கரெக்டாக ஒரு 1 hour கழித்து 1 hour 1.5 மணி நேரம் நம்ம அங்கேருந்து தனியாக வந்து இதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கிறோம். நான் கிட்ட போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அது இல்லாமல் இங்கே எனக்கு தெரிஞ்ச அண்ணாங்களாம் வந்து ரொம்ப நேரம் பேசியிருந்தாங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க, ஹிந்தியில் பேசியிருந்தாங்க. கொஞ்சம் லிட்டில் பிட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுது. எஸ், வெரி பயங்கரமாக இருக்குது ப்ரோ. நான் கூட இருக்காது, நான் பயந்துக்கிட்டே வந்தேன். கடைசியில் பார்த்தா வா, சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ நடந்து நான் இந்த இடத்துக்கு வரணும்னு இருக்குது. 1.5 மணி நேரமாக கிட்டத்தட்ட நடந்து வந்து கடைசியில் இந்த இடத்துக்காக தான் நான் வந்திருக்கேன். நல்லா இருக்கு. see that, நல்லா இருக்குது சீரியஸாகவே. அது நிற்கிறாங்கல்ல, அங்கே நிற்கிறாங்கல்ல, அவங்க தான் எனக்கு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் பேசியிருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஐ லைக் தட், ஐ லவ் தட். ஸோ இந்த இடத்த பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மொக்கையாக இருக்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல, பட் ஆனால் நான் நேரில் பார்க்கும்போது ஐ ஃபீல் குட். சீரியஸாக நல்லா இருக்குது, ஒரு மாதிரி சில் அவுட்டாக இருக்குது இங்கே. ஒர்த்து தான் இங்கே வந்தது. 1.5 மணி நேரம் நடந்து வந்து மனசு நிம்மதியாகுது. ஒர்த்து தான். தேங்க்யூ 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 டார்லிங்ஸ். ஸோ டார்லிங்ஸ், இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்குவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மொத்தமாக காமிச்சாச்சு உங்களுக்கு. வேறு எதுவும் இங்கே பெருசாக எதுவும் இல்லை. அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கொஞ்சம் நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அப்படியே நான் இப்படி தள்ளி வந்துட்டேன். சரி, ஓகே. நான் அவங்க போயிட்டதுக்கப்புறம் கிட்ட போய் எடுக்க முடிஞ்சால் எடுக்க. இவங்க தான் அந்த நம்மளுடைய பிரதர்ஸ். இவங்க தான் நம்மளுக்கு இது சொன்னாங்க. சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம். யா நான் போகணும் பார்த்தாலும் இந்த இடம் என்னை விட மாட்டேங்குது. ஸோ கிளம்ப வேண்டிய வந்தாச்சு. ஸோ நானும் கிளம்புறேன். ஸோ எல்லோரும் பத்திரமா இருங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே குளிக்கலாம். நீங்கள் கப்புள்ஸாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக குளிக்கலாம். தனியாக வந்தாலும் குளிக்கலாம். பட் ஆனால் இப்போதைக்கு எனக்கு குளிக்கிற நேரம் இல்லை. குளிக்கிற நேரம் இல்லை. ஸோ சேஃபாக இருங்க, பத்திரமா இருங்க. இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ லவ் யூ, பாய், டேக் கேர், see ya.